ஹலோ எவ்ரிஒன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு மேல் பேஷண்ட் 90 இயர் ஓல்டு. இவங்களோட சீஃப் கம்ப்ளைண்ட் வந்து என்னென்னு பார்த்தோம்னா ஹெமடைசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காஃப் வரும்போது பிளட்டு சேர்ந்து வர்றது தான் ஹெமடைசிஸ். அதுதான் வந்து இவங்களோட கம்ப்ளைண்ட்டு. இது எதனால் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பேஷண்ட் வந்து ஹைப்பர் பேரிக் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்சிஜன் தெரப்பியில் இருக்காங்க. இந்த ஹைப்பர் பேரிக் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா என்னென்னா நம்ம நார்மலாக எடுத்துக்கக்கூடிய ஆக்சிஜனை விட 2 to 3 டைம்ஸ் அதிக ப்ரெஷரில் ஒரு ஆக்சிஜனை இந்த பேஷண்ட்டுக்கு கொடுப்பாங்க. இது எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னா நம்ம பாடியில் இருக்கிற செல்ஸுக்கு வந்து அதிக ஆக்சிஜன் தேவைப்படக்கூடிய பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க. இந்த ஹைப்பர்பேரிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த ஹெமப்டைசிஸ்ன்னு சொல்லக்கூடிய இரும்பும் போது ரத்தமும் கலந்து வந்திருக்கு. ஸோ இது என்னன்னு வந்து நம்ம டாக்டர் வந்து செக் பண்ணுறாரு. அது செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்களோட மெடிக்கல் ஹிஸ்ட்ரியை ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது இவங்களுக்கு ஏற்கனவே பிரெயினில் வந்து இன்ஜுரி நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிபிடி இருக்குது, பல்மோனரி எம்பாலிசமும் இருந்திருக்கு. நம்ம டாக்டர் என்ன சஸ்பெக்ட் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பல்மோனரி எம்பாலிசம் தான் இப்போ மறுபடியும் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சஸ்பெக்ட் பண்ணுறாரு. இந்த பல்மோனரி எம்பாலிசம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா ஹார்ட்ல இருந்து லங்குக்கு போகிற பிளட் வெசல்ஸில் பிளட் கிளாட் நடக்கிறது தான் பல்மோனரி எம்பாலிசம். இதுதான் மறுபடியும் வந்திருக்கும். ஸோ பல்மோனரி எம்பாலிசம் வந்தால் கூட காஃப் வரும்போது ரத்தமும் சேர்ந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்காக இகேஜி எடுக்கிறாரு. இகேஜி எடுக்கும்போது சைனஸ் பிராடிகார்டியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷனை நோட் பண்ணுறது. சைனஸ் பிராடிகார்டியா அப்படின்னா என்னென்னா நம்ம ஹார்ட் பீட் வந்து பிலோ 60ல் பீட் ஆகிறது தான் வந்து சைனஸ் டாக்கிகார்டியா. நம்ம ஹார்ட் பீட் நார்மலாகவே வந்து 60 to 80 per minutes இருக்கணும். ஆனால் இந்த பேஷண்ட்க்கு வந்து பிலோ 60 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பல்மோனரி எம்பாலிசம் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம சிடி எடுத்தால் மட்டும்தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ சிடி செஸ்ட் எடுக்கிறாரு. அப்படி சிடி செஸ்ட் எடுக்கும்போது பல்மோனரி எம்பாலிசம் இல்லை அப்படிங்கிற ரிசல்ட் தான் வருது. ஆனால் இது இல்லாமல் அடிஷ்னலாக என்ன ஒரு ரிசல்ட் அதில் வருதுன்னு பார்த்தோம்னா லங்கில் வந்து ஒரு நோடுல் இருக்குது அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வருது. நோடுல் அப்படின்னா அப்நார்மல் க்ரௌத் அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ லங்கில் அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் இன்னமும் வந்து டாக்டர் வந்து ஃபைனலைஸ் பண்ணல. ஒருவேளை இந்த நோடுலால தான் அவங்களுக்கு வந்து காஃபில் வந்து ரத்தம் கலந்து வந்திருக்கா அப்படிங்கிறது. ஸோ அடிஷ்னலாக வந்து பிளட் டெஸ்ட்லாம் எடுக்கிறாரு. பிளட் டெஸ்ட்டில் மெயினாக வந்து ஆன்டிவைரேஷன் அந்த பிடிஐஎன்ஆர் டெஸ்ட் எடுக்கிறாரு. அப்புறம் ஹீமோக்ளோபின் எடுக்கிறாரு. எல்லாமே வந்து நார்மலாக தான் இருக்குது. ஸோ ஃபைனலாக நம்ம டாக்டர் வந்து என்ன கன்க்ளூஷன் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஹைப்பர்பேரிக் ட்ரீட்மெண்ட்னால தான் வந்து ஹெமப்டைட்டிஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத கன்க்ளூஷன் பண்ணுறாரு. ஏன்னா ஹைப்பர்பேரிக் ட்ரீட்மெண்ட் வந்து எல்லாருக்குமே சூட் ஆகும்னு சொல்ல முடியாது. சிலருக்கு வந்து அது சூட் ஆகாமல் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட் வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக வந்து பேஷண்ட் டிபிடிக்கு வந்து ஏற்கனவே எலிக்வியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டிகோகுலேஷன் மெடிசின் எடுத்துகிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்து அந்த எலிக்வியஸுங்கிற அந்த மெடிசனை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஆஸ்பிரின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொஞ்சம் லோ சிவியாரிட்டி இருக்கிற ஒரு மெடிசனை வந்து மாற்றி கொடுக்குறாரு.